ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தக்ஷி கிச்சன். நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கஸ்டர்ட் பவுடர் ரொம்பவும் ஈஸியாக எப்படி அரைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 1 கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் பால் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் 2 பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் ஈஸியாக எப்படி வீட்டிலே கஸ்டர்ட் பவுடர் அரைக்கிறதுன்னு பார்த்தோம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வச்சு என்னென்ன ரெசிபி பண்ணலான்னு சொல்லி நெக்ஸ்ட் வர வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.